வணக்கம். உலகத்தில் ஒரு பறவை மட்டும் அதிக நாடுகளில் தேசிய பறவையாக இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த பறவை மிகவும் திறமையானது மற்றும் மிகவும் வலிமையானது உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மிகவும் திறமையாகவும் வலிமையாகவும் செயல்படக்கூடிய பறவை கழுகு. கழுகு பார்த்திங்கன்னா வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, தென் அமெரிக்கா கண்டங்களை சேர்ந்த 12க்கும் மேற்பட்ட நாடுகள் தேசிய பறவையை அறிவிச்சிருக்காங்க. தங்க கழுகு பார்த்திங்கன்னா மெக்சிகோ, அல்பேனியாவுக்கு தேசிய பறவையாக அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு பால்டு கழுகு தேசிய பறவையாக அறிவிச்சிருக்காங்க. ஜிம்பாப்வே, ஜாம்பியா, நமீபியா போன்ற நாடுகளுக்கு ஆசிய மீன் கழுகு தேசிய பறவையாக அறிவிச்சிருக்காங்க. செர்பியாவோட தேசிய பறவை கிழக்கு ஏகாபத்திய கழுகு. எகிப்துக்கு புல்வெளி கழுகு அவங்களோட தேசிய பறவை. போலாந்துக்கு அவங்களோட வெள்ளைவால் கழுகு தேசிய பறவை. பிலிப்பைன்ஸ்க்கு பார்த்திங்கன்னா அவங்களோட பிலிப்பைனி கழுகு தேசிய பறவை. பனாமாவுக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட தேசிய பறவை ஹர்பி கழுகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.